friends, welcome to MS Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ரொம்ப ஈஸியா ஒரு டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நமக்கு பேக்கரியில வாங்குற மாதிரி அதே மாதிரி டேஸ்ட்ல நம்ம வீட்லயே ரெடி பண்ணலாம். நீங்க வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா Subscribe பண்ணிட்டு கூடவே பக்கத்துல பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து தேவையான அளவு கிட்ட நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இதுக்கு 2 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம 1/2 கப் கிட்ட மில்க் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. மில்க் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா இது ஹீட் ஆகட்டும். இப்போ பால் வந்து இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட 1 கப் கிட்ட மில்க் பவுடர் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் நம்ம வந்து இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு க்ரீன் கலர் ஃபுட் கலர் வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அது மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க கையால். நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. இப்போ இது கூட நம்ம 1/4 ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம இது கூட எவ்வளோ உங்களுக்கு இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது கூட சுகர் பவுடர் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் சர்க்கரை வந்து பவுடர் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா சாஃப்டாக நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சைஸில் ஒரு பால் மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா நம்ம உருட்டிக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அந்த மாதிரி இது பண்ண போதும். உங்களுக்கு எப்படி டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த டிசைனில் கூட பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. லைட்டாக விரலால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. ஒரு சூப்பரான ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமான பாதாம் வந்து துருவிட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பேக்கரியில் செய்யக்கூடிய அதே ஸ்வீட் மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இதே மாதிரி தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் Subscribe பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.